கப்பலையரை கலத்திக்கங்க. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஜார் புஷ் எப்படி மாத்துறது அப்படிங்கறது வீட்லயே எப்படி மாத்தலாம்ங்கறத பத்தி தான் சொல்ல போறோம். இந்த மாதிரி ஒரு பைப் எடுத்துக்கங்க. இந்த மாதிரி ஸ்டாண்ட் உங்களுக்கு தேவையில்லை, அந்த ஓட்டர் இருக்கிற மாதிரி ஒரு பைப் எடுத்துக்கங்க. ஒருத்தர் பிடிச்சுக்கிறப்ப சொல்லுங்க. இந்த மாதிரி கரெக்டா அப்படி அந்த ஜார் அப்படி வைக்கிறீங்க. இந்த மாதிரி ஒரு கம்பி எடுத்துக்கங்க. புஷ்ஷுக்கு தகுந்த மாதிரி ஒரு சுத்தியில் இவ்வளவு தான். இந்த புஷ்ஷை இப்படி வச்சு இந்த கரெக்டா அந்த கம்பியை வச்சு இந்த மாதிரி 2 தட்டு தட்டுங்க. இப்படி தட்டிட்டீங்கன்னா அந்த பழைய புஷ் வந்துடும். இந்த புஷ்ஷை கொண்டு போய் நீங்கள் கடையில் 10 ரூபா 20 ரூபா ஒரு புஷ்ஷை வாங்கிக்கோங்க. என்கிட்ட புஷ் ஸ்டாக் இருக்குது. நான் இந்த வேலை பார்க்குறதால உங்களுக்கு இந்த ஸ்டாண்டு தேவையில்லை. இந்த மாதிரி ஓட்டர் இருக்கிற பைப்பு வச்சுக்கோங்க. புஷ்ஷு கடையில் அந்த மாதிரி புதுசாக வாங்கிட்டு வந்து இப்படி மேலே வச்சுக்கோங்க. புஷ்ஷை அப்படியே இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு பையா இப்படி ஒரு தட்டுங்க. புஷ்ஷு மாற்றியாச்சு. இவ்வளோதான் சிம்பிளாக உங்களுக்கு ஜார் புஷ்ஷை மாற்றிடலாம். இந்த மாதிரி புஷ்ஷை மாற்றிட்டு நீங்கள் பிளேடை மாட்டிக்கிட்டீங்கன்னா 1 வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் உங்களுக்கு மிக்ஸி ஓடும். அடுத்த வாரம் திங்கட்கிழமை இதே மாதிரி ஒரு வீடியோ உங்களுக்கு போடுவேன். அந்த வீடியோவை பார்த்துக்கொள்ளுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.